வணக்கம். இன்றைக்கி இஞ்சி டீ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இஞ்சி டீக்கு நான் ஏலக்காய் போடுவேன், இஞ்சி, அப்புறம் டீ தூள் நான் தாஜி யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ தண்ணி சூடாகட்டும். 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன். தண்ணி சூடாகட்டும். சூடான பிறகு டீ தூள் போட்டுக்கலாம். இப்போ பாலை சைடில் காய வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி சீவி வச்சிடலாம். இந்த இவ்வளோ தோல் துண்டு எடுத்துருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. நான் இந்த டீஸ்பூன், இது டீஸ்பூனு, இதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் நான் போட போகிறேன். 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஏலக்காய் போட்டுருக்கேன். ஏலக்காய் ஒரு 4 எடுத்துருக்கேன். ஏலக்காய் கிள்ளி போட்டாலே போதும். ஏன்னா அது கொதிச்சிடும். ஏலக்காவை இப்படி பிச்சு போட்டுக்கலாம். அப்படி தான் பொடி பண்ணியும் போடலாம், பிச்சும் போட்டுக்கலாம். இப்போ இந்த டிகாஷன் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பால் அதுக்குள்ளே காஞ்சிரும். அப்புறம் பாலை கலந்துக்கலாம். பால் சூடான பிறகு தான் ஊற்றணும், இல்லாட்டி தெரிஞ்சு போயிடும். அதனால் பால் சூடாகட்டும். அதுக்குள்ளே இந்த டிகாஷன் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இஞ்சி திருவி வச்சுருக்கேன். அந்த திருவின இஞ்சி இதில் போட்டுக்கலாம். போட்டு சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. பாலும் கொதிச்சிருச்சு. இப்போ பாலை அதை சேர்த்துக்கலாம். பால் பச்சை பால் சேர்க்கக்கூடாது. கொதிக்கிற டீயில் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இஞ்சி போட்டுக்கிறதுனால தெரிஞ்சு போயிடும். நல்லா பாலை காய வச்சு ஊற்றணும். இப்போ 1 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஏலக்காய் போடுறதுனால அந்த ஏலக்காய் அவ்வளோ நல்ல ஸ்மெல் அடிக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நம்ம குடிக்கிறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். அப்புறம் சளி இதெல்லாம் பிடிச்சிருந்தா கூட நம்ம அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிட்டு குடிச்சிக்கலாம். டெய்லி ஒரு நேரம் காஃபி போட்டால் ஒரு நேரம் நம்ம சாயந்தரம் டீ போட்டுக்கலாம். ஏலக்காய் இஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது. தலைவலியாக இருந்துச்சுன்னா இஞ்சி போட்டு குடிச்சா தலைவலி போகும். அப்புறம் வாயு இருந்தால் கூட, அந்த பித்தம் இருந்தால் கூட இஞ்சி நமக்கு கேட்கும். அதனால் இஞ்சி டீ நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி ஏலக்காய் ரெண்டும் காம்பினேஷனும் ரொம்ப நல்லது. சில பேர் இதில் சில பேர் பட்டை சேர்த்துக்கிறாங்க, கிராம்பு சேர்த்துக்கிறாங்க. நாங்கள் அதை சேர்க்கறது இல்லை. இந்த இஞ்சி ஏலக்காய் தான் சேர்க்கறது. கொதிக்கட்டும். 1 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா ஃபில்டர் பண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா இப்படி தனியாக போட்டால் வேணுங்க சர்க்கரையை போட்டுக்கலாம். அதனால் நான் தனியாக தான் நான் யூஸ் பண்ணுறது. சர்க்கரை அவங்களுக்கு தேவையான சர்க்கரையை போட்டுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு கம்மியாக தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதனால் கம்மியாக போட்டுக்கிட்டேன்.
தனியாக போட்டால் தான் வேணுங்கிறத போட்டுக்கலாங்கிறதுக்காக நான் வந்து தனியாக தான் போடுறது. இப்போ வந்து இஞ்சி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.